பேக்கிங் மினி விலாக் 117 இன்றைக்கி எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான நாள். ஏன்னா இன்றைக்கி இதில் ஒரு பார்சல் ஒரு ரொம்ப ஸ்பெஷலான பர்சனுக்கு போகுது. அந்த ஸ்பெஷலான பர்சன் மேபி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏதாவது கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் அவங்க யாருன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஜூலை மந்த் அசார்ட்டட் காம்போ ஆஃபர் அண்ட் அம்மட முட்டை மிட்டாய் காம்போ ஆஃபர் எல்லாம் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதில் தான் ஆர்டர்ஸ் எல்லாம் புக் பண்ணியிருந்தாங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. பிளான் பண்ணது 500 கிராம்ஸ் தான், பட் நியர்லி 650 கிராம்ஸ் கிட்ட 7 பீஸ் அசார்ட்டட் வெயிட் இருந்துச்சு. இது போக இன்றைக்கி கெஃபே ஆர்டரும் இருந்துச்சு. டைம் ஆகிடுச்சு பேக் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் எல்லாத்தையும் அப்படியே எடுத்து வச்சுட்டு ஸ்கூல் போயிட்டு வந்து பேக் பண்ணி கொடுத்துருந்தேன்.